இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம லவ்பேர்ட்ஸோட வீக்லி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக் வீடியோ இன்னும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் 2K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரீடிங் பேர். இந்த பேர் கிட்ட ஓவராலாக 5 சிக்ஸ் இருந்தது. அதில் 3 சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. அதை நம்ம செப்பரேட் கேஜில் போட்டு வச்சிருக்கோம். இன்னொரு 2 சிக்ஸ் மட்டும் இருக்குது. ஒரு சிக் பார்த்தீங்கன்னா பாட்குள்ளே இருக்குது, இன்னொன்று நெஸ்ட் அவுட் ஆகி வெளியே இருக்குது. இது நம்மளோட செகண்ட் ப்ரீடிங் பேர். இந்த பேர் நெக்ஸ்ட் கிளச்சுக்கு ஸ்டார்ட் ஆகி எக் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. இப்போ ஓவராலாக எத்தனை எக்ஸ் வச்சிருக்குன்னு தெரியல, ஃபுல்லாக நெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த பேரை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது நம்மளோட தேர்ட் ப்ரீடிங் பேர். லாஸ்ட் வீக் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக அந்த பேர் எக் வச்சிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எக் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு எக் மட்டும் இப்போதைக்கு லே பண்ணியிருக்கு. ஓகே, நம்ம ஃபோர்த் ப்ரீடிங் பேரை பார்க்கலாம். இந்த பேரும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நெக்ஸ்ட் கிளச்சுக்கு ஸ்டார்ட் ஆகி எக் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த பேர்கிட்டையும் எத்தனை எக்ஸ் இருக்குன்னு ஒழுங்காக தெரியல, ஃபுல்லாக நெஸ்டிங்கில் இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம நெஸ்டிங்கில் இருக்க பேர்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணோன்னா எக்ஸ் எல்லாம் வெளியே தள்ளி விட்டுரும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கேஜை பார்க்க போகலாம். இந்த பேர் கிட்ட பார்த்தீங்கன்னா 4 சிக்ஸ் இருந்தது. அதில் 2 சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. அதை நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கோம். அதே மாதிரி 2 சிக் பார்த்தீங்கன்னா பாட்குள்ளே தான் இருக்குது. இன்னொரு 2 to 3 டேஸில் பார்த்தீங்கன்னா இதுவும் நெஸ்ட் அவுட் ஆயிரும். இது நம்மளோட 6th ப்ரீடிங் பேர். இந்த பேர் கிட்ட ஓவராலாக 4 சிக்ஸ் இருக்குது. சிக்ஸோட கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு. 2 பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவில் இருக்குது. இன்னொரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்ஸும் நெஸ்ட் அவுட் ஆயிரும். நெக்ஸ்ட் இது நம்மளோட 7th ப்ரீடிங் பேர். இந்த பேர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா 4 சிக்ஸ் இருக்குது. சிக்ஸோட ஃபெதர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆயிடுச்சு. கலரும் சூப்பராகவே வந்திருக்கு. இன்னொரு 5 to 6 டேஸில் இந்த பேரோட சிக்ஸும் பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆயிரும். நெக்ஸ்ட் நம்ம காலனி ப்ரீடிங்கில் இருக்க நம்ம பேர்ட்ஸோட ரிசல்ட் பார்க்கலாம். இந்த கேஜில் ஓவராலாக 4 பேர்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2 பேர் மட்டும் தான் ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது நம்மளோட 8th ப்ரீடிங் பேர். இந்த பேரோட சிக்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துருச்சு. ஒரு சிக்ஸ் மட்டும் இப்போதைக்கு பார்க்குறதுக்கு ஸ்பேங்கிள் மாதிரி தெரியுது. ஓகே, இது நம்மளோட லாஸ்ட் ப்ரீடிங் பேர். இந்த பேருக்கு தான் ஃபஸ்ட்டு கிளச்சு. ஒரு சிக்கு மட்டும் தான் இந்த பேரண்ட்டோடது. இன்னொரு சிக் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ப்ரீடிங் பேரண்ட்லேருந்து எடுத்து போட்டது. 2 சிக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் அவுட் சிக்ஸ் இருக்கிற கேஜை பார்க்கலாம். லாஸ்ட் வீக் பார்த்தோன்னா ஒரு 6 சிக்ஸ் மட்டும் தான் இருந்தது இந்த கேஜில். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு 11 சிக்ஸ் கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு சில சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாட்குள்ளே இருக்குது. அப்கமிங் வீக்ஸில் அதெல்லாம் நெஸ்ட் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மக்கிட்ட இருக்க ப்ரீடிங் பேர்ஸை நம்ம எப்படி ப்ரீடிங் செட் பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதை இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் லவ்பேர்ட்ஸோட ப்ரீடிங் டிப்ஸ் அண்ட் கேர் வீடியோஸ் நிறைய இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் வீடியோவில் பார்க்கலாம்.